ஹாய் கைஸ், ரீசெண்டாக கொடைக்கானலுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டேகேஷனுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த ஸ்டே எக்ஸ்பீரியன்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த ஸ்டேக்கு ரீச் ஆகுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரோட் ரைட் போனோங்க. ஸோ நீங்கள் எந்த வெஹிக்கிளில் வந்திருந்தாலும் பரவாயில்ல, மேலேயே அவங்களோட காரை அவங்களோட பார்க்கிங்கில் விட்டுட்டு ஸ்டேலேருந்தே அவங்களுக்கு ஜீப் அனுப்புவாங்க. அதில் ஒரு குட்டி ஆஃப் ரோட் ரைட் வந்தீங்கன்னா இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டேக்கு நீங்கள் ரீச் ஆயிடுவீங்க. வி ஆர் அட் டுமாரோ லேண்ட் ஃபார்ம் அண்ட் ஸ்யூட்ஸ் பை ஜாக்ரோ எக்ஸ்பீரியன்ஸஸ்ங்க. இது ஒன் ஆஃப் த பியூட்டிஃபுல் ஸ்டேட்ஸ் தட் வி ஹவ் டிஸ்கவர்ட் இன் கொடைக்கானல்னே சொல்லலாம். கொடைக்கானல் நிறைய டைம் விசிட் பண்ணியிருக்கோம் பிகாஸ் இட் இஸ் ஒன் ஆஃப் அவர் ஃபேவரட் ஹில் ஸ்டேஷன்ஸ் இன் சவுத் இந்தியா. அண்ட் இந்த ப்ராப்பர்ட்டி ஏன் ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, உள்ளேயே வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்டேஸ் இருக்குங்க. ஏ ஃப்ரேம் கேபின், ஸ்கை வியூ கேபின், டோம் ஸ்டே, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இட்ஸ் அன் எக்ஸ்பீரியன்ஷியல் ப்ராப்பர்ட்டினே சொல்லலாம். அண்ட் எல்லாமே வந்து ரொம்ப காம் அண்ட் செரீனான செட்டிங்கில் ஸ்டெகேஷனுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி இது. நாங்கள் மொத்தம் 2 நைட்ஸ் ஸ்டே பண்ணியிருந்தோங்க. நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தது ஸ்கை வியூ லக்ஸரி கேபின். அதோட டூருமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் டே நாங்கள் எதுவுமே பெருசாக பண்ணலங்க. மழை அப்படியே ட்ரிசல் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அப்படியே வியூவை என்ஜாய் பண்ணிவிட்டு உள்ளேயே அப்படியே காமாக ரிலாக்ஸ்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் நான் சொன்ன மாதிரி கொடைக்கானலுக்கு நாங்கள் நிறைய வாட்டி வந்திருக்கோம். ஸோ தெர் இஸ் இன் மஸ்ட் டு எக்ஸ்ப்ளோர் ஃபார் அஸ். அதனால் ஃபர்ஸ்ட் டே நாங்கள் வெளியவே போல் வெதர் என்ஜாய் பண்ணிவிட்டு ஈவினிங் டைமில் அப்படியே சுட சுட பஜ்ஜி, காஃபி, ஹாட் சாக்லேட் எல்லாமே குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். உள்ளேயே இன்ஹவுஸ் ரெஸ்டாரண்ட் இருக்கிறனால வந்து எங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. நிறைய ஏர்பிஎன்பி ஸ்டேஜில் நாங்கள் தங்கும்போது உள்ளே பெருசாக ரெஸ்டாரண்ட் இருக்காது, இருந்தாலும் ஃபுட் நல்லா இருக்காது. பட் இங்கே வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே இல்லை. உள்ளேயே சூப்பரான ரெஸ்டாரண்ட் இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர், ஸ்நாக்ஸ் எல்லாமே பார்த்துக்குவாங்க. எல்லா ரூமோட டூருமே செகண்ட் டே தாங்க எடுக்க முடிஞ்சுது பிகாஸ் எல்லா ரூமே ஆக்கியபைடாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் செக் அவுட் பண்ணிடுறதா சொன்னாங்க. நெக்ஸ்ட் கெஸ்ட் செக்இன் பண்ணுறதுக்குள்ளே நான் மார்னிங் உங்களுக்கு எல்லாத்தையுமே ஷூட் பண்ணி காமிக்கிறதா பிளான் பண்ணியிருந்தேன். டின்னர் முடிச்சுட்டு தூங்கிட்டோங்க. அண்ட் நெக்ஸ்ட் டே மார்னிங் எங்களோட பால்கனிலேருந்து வியூ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சன்ரைஸ் வியூ. ஜென்ரலாக நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி பியூட்டிஃபுல் ஸ்டெகேஷன்ஸ் போகும்போதெல்லாம் சன்ரைஸ்க்கு கரெக்டாக எஞ்சிடுவோங்க. ஏன்னா எங்களுக்கு சன்ரைஸ், சன்செட் இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால் இதுக்கும் வந்து நாங்கள் சன்ரைஸ் என்ன டைமுக்கு ஆகுதுன்னு நைட்டு தூங்கும் போதே பார்த்து வச்சுட்டு மார்னிங் அந்த டைமுக்கு கரெக்டாக எஞ்சிட்டோம் நாங்கள். ஸோ சன்ரைஸ் எல்லாம் நல்லா பார்த்துட்டு மார்னிங் வந்து புஃபேல தாங்க பிரேக்ஃபாஸ்ட். ஸோ ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். பிரேக்ஃபாஸ்ட்டில் உங்களுக்கு இட்லி, தோசை, பூரி, பணியாரம், சாம்பார், சட்னிஸ், காஃபி இதெல்லாமே வச்சுருந்தாங்க. அண்ட் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்துட்டோங்க. ஸோ நாங்கள் தங்கியிருந்தது நான் சொல்லியிருந்த மாதிரி ஸ்கை வியூ லக்ஸரி கேபினுங்க. ஸோ இதுதான் அந்த ஸ்கை வியூ லக்ஸரி கேபின். அதில் உங்களுக்கு பெட்ரூம்லேருந்து ஒரு ப்ரைவேட் பால்கனியில் தான் மார்னிங் நான் உங்களுக்கு அந்த சன்ரைஸ் வியூ காமிச்சிருந்தேன். இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்கிற டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஸ்டேயில் நாங்கள் ஏன் இது சூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு இங்கே தான் வந்து இட் கம்ஸ் வித் ஜக்கூசிங்க. அண்ட் ரூம் ரொம்ப ஸ்பேஷியஸாக சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு ரூமுக்கு வந்த அப்புறம் கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சுங்க. ஸோ அதெல்லாமே முடிச்சுட்டு அப்புறமா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் கொடைக்கானல் ஆல்வேஸ் சர்ப்ரைசஸ் அஸ் பிகாஸ் எந்த மந்த் நாங்கள் விசிட் பண்ணாலுமே இந்த மாதிரி மிஸ்டியாக தாங்க இருக்கும். ஸோ விச் இஸ் வை வி லவ் கொடைக்கானல். இப்போ நான் உங்களுக்கு இங்கே இருக்கிற வேறு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஸ்டேஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அதை ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லக்ஸரி டோம் ஸ்டே. இந்த லக்ஸரி டோம் ஸ்டேயும் பார்த்துக்கிட்டிங்கன்னா கப்புள்ஸ்க்கெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. அண்ட் வியூவுமே ரொம்ப அழகாக இருக்குது. ரூமும் ரொம்ப சூப்பராக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உள்ளேயும் வெளியும் உங்களுக்கு சின்ன ஒரு சீட்டிங் ஏரியாவும் இருக்குது. அண்ட் இது ஒரு ஸ்கை வியூ கேபினுங்க. அண்ட் இதுவுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் தங்கியிருந்த ஸ்கை வியூ லக்ஸரி கேபினில் ஜக்கூசி வரும், பட் இங்கே ஜக்கூசி வராது. இங்கே வந்து கீழே க்யூட்டான ஒரு லிவிங் ஏரியா மாதிரியும் ஸ்டேர்ஸ் ஏறி மேலே போனீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கை வியூவில் ஒரு பெட்ரூமும் இருக்குது. இந்த ரூம் ரொம்ப காஸி அண்ட் பின்ட்ரெஸ்டியாக இருந்துச்சுங்க. ஸோ எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலி. ஸோ ஜக்கூசி ப்ரிஃபர் பண்ணலன்னா we would have definitely preferred this ஸ்கை வியூ கேபின். இப்போ டோம் ஸ்டே, ஸ்கை வியூ கேபின், ஸ்கை வியூ லக்ஸரி கேபின் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஏ ஃப்ரேம் கேபினுங்க. இந்த ஏ ஃப்ரேம் கேபின் கூட ரொம்ப க்யூட்டாக காஸியாக இருக்குங்க. ஃபேமிலிஸ்க்கெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கிட்ஸோட வரீங்கன்னா கூட they have a lot of space to roam around. உள்ளே என்டர் ஆனதும் இந்த மாதிரி ஒரு லிவிங் ஏரியா இருக்குங்க. அதுலேயே உங்களுக்கு ஒரு பால்கனி ஆக்சஸும் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே வந்து வியூ ஆல் அரவுண்ட் உங்களுக்கு அவ்வளோ செரீனாக இருக்கும். இந்த டுமாரோலேண்ட் ஃபார்ம் அண்ட் ஸ்யூட்ஸில் இப்போ நீங்கள் பார்த்த எல்லா டைப்ஸ் ஆஃப் ஸ்டேஸ்லேயுமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாக பில்ட் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஏரியா ஆகட்டும், பால்கனி ஆகட்டும், பெட்ரூம் ஆகட்டும், எல்லாமே நல்லா ஃப்ரீயாக யூ கேன் ரோம் அரவுண்ட். அந்த மாதிரி ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது எல்லா டைப்ஸ் ஆஃப் ஸ்டேயுமே. அண்ட் இப்போ எல்லா டைப்ஸுமே நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன் இங்கே இருக்கிறதில்ல. அண்ட் இன்னும் கொஞ்சம் புதுசாகவும் பில்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் இன்னும் ஓப்பன் பண்ணலை. ஓப்பன்
பண்ணதுக்கப்புறம் மேபி நெக்ஸ்ட் டைம் வி விசிட் நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். அண்ட் ஈவினிங் டைமில் வந்து சும்மா வெளியே போகலாம். பிகாஸ் ஃபர்ஸ்ட் டே நாங்கள் எங்கேயுமே போகலை. செகண்ட் டே சரி சும்மா எங்கேயா வெளியே போயிட்டு கெஃபே ஏதாவது போயிட்டு வரலான்னு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்புனோம். அதுக்குமே உடனே அவங்க வந்து ஜீப் அமுச்சிடுறாங்க. எங்களுக்கு வெளியே போகணும் அப்படின்னு சொன்னோன்னா ஜீப் அமுச்சிட்டாங்க. ஸோ ஜீப்பில் வந்து இப்போ எங்களோட பார்க்கிங் ஏரியாவுக்கு போயிட்டுருக்கோம். பார்க்கிங் ஏரியாவில் ட்ராப் பண்ணிட்டாங்கன்னா அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே வெளியே போயிட்டு வருவோங்க. நான் பிகினிங் ஆஃப் த வீடியோலேயே சொல்லியிருந்தேன்ல, ஸோ மேலே வந்து நீங்கள் அவங்களோட பார்க்கிங்கில் காரை விட்டுக்கணுன்னு. ஸோ இதுதான் அந்த பார்க்கிங் ஏரியா. கேட்டெல்லாம் போட்டு ரொம்ப செக்யூராக தான் வச்சுருக்காங்க. நாங்கள் வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் சுற்றிட்டு திருப்பி நைட்டு டின்னருக்கு இங்கேயே வந்துட்டோங்க. டின்னருக்கு வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு மெனு வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டே வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இன்றைக்கி இந்த மெனு தான் அப்படின்னு சென்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ப்ரையோராகவே அந்த மெனுலேருந்து உங்களுக்கு என்னென்ன வேணுன்றது நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுடுவாங்க. அண்ட் ஐ மஸ்ட் சே டின்னர் டைமுக்கும் ரெடி ஆயிடுச்சு. அண்ட் எல்லாமே டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. ஏதாவது கரெக்ஷன் சொன்னாலுமே அதை கேட்டு அவங்க நெக்ஸ்ட் மீலில் அதை உடனே கரெக்ட் பண்ணிடுறாங்க. சாப்பிட்டுட்டு கீழே கேம்ப் ஃபயரும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோங்க. அண்ட் அதுக்கப்புறம் தூங்கிட்டு நாங்கள் ஏர்லி மார்னிங்கே திருப்பி ரிட்டன் கிளம்புற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அரவுண்ட் சன்ரைஸ் டைம்லேயே திருப்பி ரிட்டன் கிளம்பிட்டோம். ஓவரால் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டே வந்து ரொம்ப ஸ்டெக்கேஷனுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட் இது. அண்ட் இங்கே இருக்கிற டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்டேயில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சோ அப்படின்னு பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட லிங்க் அவங்க வெப்சைட் எல்லாமே நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். செக் அவுட் பண்ணி பாருங்கள். We absolutely enjoyed our experience staying at Tomorrowland Farm and Suits by Zacro Experiences. And I hope you guys enjoyed this video. ரிட்டன் போகும்போது ஆஸ் யூஷுவல் எங்களோட ஃபேவரட் ஸ்பாட்டுங்க இது. கப்புள் ஆஃப் டைம்ஸ் இங்கேயே நாங்கள் ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து சூப்பராக அழகான ஒரு வியூவில் வந்து டீ சாப்பிட்டுட்டு பிஸ்கெட்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இதோட இந்த vlog-ஐ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேங்க. See you all in the next video. Until then it's us signing off. And இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். So do subscribe and follow along in our journey. Bye bye.